குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம 10th ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் 3rd யூனிட் அல்ஜீப்ராவில் கிராஃப் சம்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கிராஃப் சம் பார்க்குறதுக்கு முன்னாடி சில பேசிக் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சம் போகலான்னு இருக்கேன். ஓகே, கவனிச்சிக்கலாமா? இப்போ முக்கியமாக நம்ம குவாட்ரட்டிக் கிராஃப்ஸ் எப்படி போடணும் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? எந்த மாதிரி கிராஃப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா குவாட்ரட்டிக் கிராஃப்ஸ். அப்போது குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியணும் இல்லையா? இப்போ குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா ax ஸ்கொயர் ப்ளஸ் பிஎக்ஸ் ப்ளஸ் சி ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லிடுவீங்க. இங்கே ஏபிசி இதெல்லாமே என்னது? ஏபிசி ஆர் கான்ஸ்டன்ட்ஸ். என்னது? கான்ஸ்டன்ட்ஸ். ஏதோ ஒரு சம் கான்ஸ்டன்ட். ஓகே, இதில் கண்டிப்பாக எப்படி இருக்கணும்? ஏ அப்படிங்கிற அந்த கான்ஸ்டன்ட் வந்து நாட் ஈக்குவல் டு 0வாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த டேர்ம் 0 ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆயிரும்? இந்த டேர்மே வராது. அப்போ பிஎக்ஸ் ப்ளஸ் சி மட்டும்தான் கிடைக்கும். இது ஒரு லீனியர் ஈக்குவேஷனாக மாறிடும். அதனால எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டன்ட், அந்த கோஎஃபிஷியன்ட் வந்து நாட் ஈக்குவல் டு 0வாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சுன்னா தான் இதை வந்து என்ன சொல்லுவோம்? குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனோட ஜென்ரல் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகே, இப்போ நம்ம டாபிக் வருவோம். நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் ஆஃப் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸோட நேச்சர் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து 3rd யூனிட் அல்ஜீப்ராவில் நம்ம கண்டினியூஷனாக பார்க்கும்போது புரியும். ஆனால் இப்போ டைரெக்டாக நம்ம கிராஃப் வரோம் இல்லையா? ஸோ அதனால நம்ம கிராஃபை எப்படி போடணுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கான்செப்டை ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரியல் அண்ட் unequal. ஓகே, ரியல் அண்டு அன்ஈக்குவல் ரூட்ஸ். ஓகே, அடுத்து செகண்ட் என்னவா இருக்கும்? ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸ். ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸ். ஓகேங்களா? தேர்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நோ ரியல் ரூட்ஸ். நோ ரியல் ரூட்ஸ். ஓகேவா? இப்போது எத்தனை ரூட்ஸ் வரும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன், குவார்ட்டர் அப்படின்னாவே 2. அப்போ இந்த 2 ரூட்ஸும் எப்படியெல்லாம் இருக்கலாம்? ஃபர்ஸ்ட் டைப்பு ரியல் அண்டு அன்ஈக்குவலாக இருக்கலாம். செகண்ட் டைப்பு ரியல் அண்டு ஈக்குவலாக இருக்கலாம். தேர்டு டைப்பு நோ ரியல் ரூட்ஸாக இருக்கலாம். நோ ரியல்னா என்னது? இமேஜினரி ரூட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த 3 கேட்டகரியில் ஏதாவது ஒன்று தான் நமக்கு கிடைக்க போகுது. ஓகேவா? சரி, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்போ இதுக்குரிய கிராஃப் வந்து எப்படி கிடைக்கும்? ஓகேங்களா? எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இதில் எத்தனை ரூட்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? இதில் எத்தனை ரூட்ஸ் வரும்? 2 ரூட்ஸ் வரும். 2 ரூட்டுமே எப்படி இருக்கும்? வேறு வேறு ரூட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸில் 2 ரூட்ஸ் கிடைக்கும். ஆனால் அந்த ரெண்டுமே எப்படி இருக்கும்? சேம் ரூட்ஸாக இருக்கும். அப்போ அதை நம்ம ஒன்றா தான் கன்சிடர் பண்ணணும். ஸோ 1 அப்படின்னு போடணும். ஓகேங்களா? அடுத்து நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னா ரியல் நம்பர்ஸில் அந்த ரூட்ஸ் இருக்காது. அப்போ இங்கே வந்து 0 ரூட்ஸ்னு அர்த்தம். மீனிங் புரியுதா? ஓகே, இப்போ கிராஃப் எப்படி வரும் அப்படின்னு பாருங்கள். கிராஃப் அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ் ட்ரா பண்ணிட்டேன். இப்போ கிராஃப் எப்படியெல்லாம் வரலாம் அப்படின்னா இங்கே ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ்னு சொன்னனால இந்த எக்ஸ் ஆக்சிஸை 2 பாயிண்டில் டச் பண்ணியிருக்கும். அந்த கர்வு குவாட்ரட்டிக் அப்படின்னாலே கர்வ் தான் கிடைக்கும் ஃபைனலாக. கிராஃப் வந்து அந்த கிராஃபு எப்படி இருக்கும்? 2 இடத்துல எக்ஸ் ஆக்சிஸை டச் பண்ணியிருக்கும். சரிங்களா? ஓகேவா? ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸாக இருக்கும். அதனால் 2 இடத்துல டச் பண்ணியிருக்கும். இதுதான் வந்து ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ் கிடைக்கிறதுக்கான குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனோட கிராஃப். ஓகேங்களா? அடுத்தது ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ். இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல டச் பண்ணியிருக்கும். ஒரே ஒரு இடத்துல டச் பண்ணியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி இப்படி கிடைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரே ஒரு பாயிண்டில் மட்டும் டச் ஆகும். நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடம் போடுறேன். இந்த கர்வ் வந்து எந்த இடத்துல கிடைக்குதோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் எக்ஸ் ஆக்சிஸை டச் பண்ணுற பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட்டாக தான் இருக்கும். எப்போது ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸோட ஈக்குவேஷன் கொஷினில் கொடுத்துருந்தாங்கன்னா. சரிங்களா? ஓகே, அடுத்தது நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னா அதுக்குரிய கிராஃப் எப்படி கிடைக்கும் நமக்கு அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸை டச்சே பண்ணாது, தனியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒய் ஆக்சிஸை டச் பண்ணியிருக்கேன் மிஸ் அப்படின்னா அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் எக்ஸ் ஆக்சிஸை டச்சே பண்ணாது, எந்த பாயிண்ட்ஸ்லையுமே டச் பண்ணியிருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மீனிங் புரிஞ்சுதா? அப்போது ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது வந்து ரியல் ரூட்ஸா நோ ரியல் ரூட்ஸா
ரியல் ரூட்ஸில் ஈக்குவலா அன்ஈக்குவலா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இந்த கிராஃப் போட்ட உடனே உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடச்சிரும்.